Hello everyone. இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறது ஒரு என்டர்டெயின்மெண்ட் செஷன், ஒரு குக்கிங் அண்ட் அதுக்கப்புறம் ஒரு இங்கிலீஷ் ஜோக். இப்போது குக்கிங்கில் வந்து என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு பீட்ரூட் கிரேவி. பீட்ரூட் வந்து எப்போவுமே நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க, பிகாஸ் அது ரொம்ப அந்த ஸ்வீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த கிரேவியில் வந்து அதோடைய அந்த ஸ்வீட்னஸும் தெரியாது, அந்த பீட்ரூட்டில் உள்ள ஒரு வாசனை இருக்கும், அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு காய்கறியோடைய வாசனை வரும் அதில். அந்த மாதிரி அந்த வாசனையும் இல்லாமல் ரொம்ப நல்ல ஸ்பைஸியாக இருக்கிற மாதிரி ஒரு இந்த பிரியாணி வாசனை வரும் அதில். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பைஸியான வாசனை வரும். அதே மாதிரி அதோட இனிப்புமே இல்லாமல் ரொம்ப அப்படி காரமாக இருக்கும், காரசாரமாக இருக்கிற மாதிரி. சைட் டிஷ்ஷுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ எப்போவுமே நாங்கள் பண்ணுறது அது. ஸோ அந்த பீட்ரூட் கிரேவி அண்ட் அதுக்கப்புறம் ஒரு குட்டியாக ஒரு ஜோக். ஸோ எப்பவும் பாடம் படிக்காமல் கொஞ்சம் வேறு ட்ராக்கில் போகலாம், ஏதாவது ஒரே ஒரு நாள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ லெட்ஸ் ஸ்டார்ட். ஸோ இந்த பீட்ரூட் கிரேவி வந்து குக்கரில் தான் பண்ண போகிறோம். ஸோ குக்கரில் வந்து ஒரு 3 ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் இது வந்து சோம்பு போடுறேன். சோம்பு போட்டு கொஞ்சம் அது வந்து கொஞ்சம் பொரிஞ்சு வந்தோடனே அதுக்கப்புறம் வந்து வெங்காயம். இந்த வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் தான், பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் எதுனாலும் போட்டுக்கலாம். ஸோ ஒரு வெங்காயம் போட்டு அதை கொஞ்சம் நேரம் அந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்குற வரைக்கும் விட்டுட்டு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஸோ அது ஒரு ஸ்பூன் போடலாம். போட்டுட்டு அது நல்லா அதையும் கொஞ்சம் நேரம் நல்லா கிண்டிட்டு உடனே வந்து தக்காளி போட்டுடலாம். ஏன்னா அது வந்து கொஞ்சம் ஒட்டும் உடனே அந்த இஞ்சி பூண்டெல்லாம். அது ஒட்டாமல் இருக்கிறதுக்கு ஒரு 1 மினிட்லேயே நம்ம வந்து தக்காளி போட்டுட்டு அது கூடவே தேவையானதுக்கு அளவு உப்பு போட்டுடலாம். இது வந்து கொத்தமல்லி பவுடர், கொத்தமல்லி பொடி ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து மிளகாப்பொடி ஒரு ஸ்பூன், அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஒரு 1/2 ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி. ஸோ இதை தான் மெயினான இன்க்ரீடியண்ட். இதுக்கு போட்டு நல்லா கொஞ்சம் கிண்டிட்டு, இது வந்து பீட்ரூட் வந்து நான் சாப்பரில் போட்டதுனால ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது, நம்ம வெட்டணுன்னா வெட்டிக்கலாம். இது ஒரு 2 பீட்ரூட் போட்டிருக்கிறேன். நல்லா ஓரளவுக்கு ஒரு பெருசு ஒன்றும் ஒரு சின்னது ஒன்றும், 2 பீட்ரூட். அது கொஞ்சம் பீட்ரூட் வேகிற ஒரு கொஞ்ச நேரம் ஒரு 2 மினிட்ஸ் கிண்டிட்டு, இது வந்து தேங்காயும் சோம்பும் உள்ள பேஸ்ட்டு. இந்த தேங்காயும் சோம்பும் கலந்த பேஸ்ட்டு தான் அந்த நல்ல வாசனை கொடுக்கும். அப்புறம் கொஞ்சம் தேவையான அளவு கொஞ்சம் தண்ணியும் அதோட கலந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக அது கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம குக்கரை மூடிட்டு ஒரு 2 விசில் வச்சுட்டு ஓப்பன் பண்ணிடலாம். 2 விசில் போதும். அதில் ரொம்ப குட்டி குட்டியாக வெட்டினதுனால 2 விசில்லே நல்லா வெந்துடும் பீட்ரூட் எல்லாம். ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சம் மறுபடியும் அது தண்ணியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு 2 மினிட்ஸ்க்கு அதை அப்படியே கொதிக்க விட்டோன்னா அந்த தண்ணியெல்லாம் வற்றிடும். இப்போது அதுக்கு முன்னாடி சின்னதாக கொஞ்சோண்டு ஒரு 1/2 ஸ்பூன் வர்ற மாதிரி பெப்பர் பவுடர் இது. ஸோ இதுவும் வந்து அந்த வாசனை கொடுக்குறதுக்கு. ஸோ காரத்துக்கு வந்து நிறைய ஐட்டம் இதில் ஆட் பண்ணியிருக்கிறோம், அதனால் நல்லாவே காரசாரமாக இருக்கும். ஸோ கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு அப்படியே குக்கரை மூடிட வேண்டியதான். 2 விசில், அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் பண்ணிவிட்டு அது ப்ரெஷர் போகிற வரைக்கும் இருக்கிறதுலே அது நல்லா வெந்துடும். திறந்து விட்டுட்டு கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுட்டோன்னா பீட்ரூட் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிரும். ஸோ அந்த பீட்ரூட் கிரேவி நல்லா வந்துச்சு. பட் அதை ஓப்பன் பண்ணும்போது நான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு மறந்து போயிட்டேன். ஸோ சாப்பிட்டும் முடிச்சாச்சு அதை. பட் அது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எந்த ஒரு மைல்டான சாப்பாட்டுக்கு, இந்த பருப்பு சாதம், சாம்பார் சாதம், அதுக்கெல்லாம் வந்து சைட் டிஷ்ஷாக வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இப்போ வந்து ஒரு குட்டி ஜோக். இது வந்து இட்ஸ் அ கான்வர்சேஷன் பிட்வீன் டீச்சர் அண்ட் ஸ்டூடெண்ட். ஸோ student, do you punish me for something I didn't do? Then teacher replied, no. Then student, I didn't do my homework. ஸோ இப்போ இந்த ஜோக் வந்து புரிஞ்சுதா அப்படின்னு பாருங்கள். இப்போ வந்து இந்த மாதிரி ஜோக்ஸ் எல்லாம் புரிஞ்சுக்கணுன்னா கொஞ்சம் நமக்கு நல்லா இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா பார்த்த உடனே டக்குன்னு புரிஞ்சிடும் இந்த ஜோக். யாருக்கெல்லாம் புரியுது அப்படின்னு பாருங்கள். நான் வந்து இப்போ அர்த்தம் சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து இது ஒரு கான்வர்சேஷன் ஸ்டூடெண்ட்டுக்கும் டீச்சருக்கும். ஸோ ஸ்டூடெண்ட் வந்து கேட்குறாங்க, டீச்சர், would you punish me for something I didn't do? அப்படின்னா
நான் செய்யாத ஒரு விஷயத்துக்காக என்னைய வந்து நீங்கள் எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட் வந்து டீச்சர்கிட்ட கேட்குறாங்க. உடனே டீச்சர் வந்து நோ அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே ஸ்டூடெண்ட் வந்து ஐ டென்ட் டூ த ஹோம்ஒர்க் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நான் வந்து ஹோம்ஒர்க் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா ஒரு சர்காஸ்டிக் வே ஆஃப் டெல்லிங் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு டபுள் மீனிங்கில் கேட்குற மாதிரி. ஸோ சர்க்காசம் அப்படின்னு நம்ம அதாவது நக்கல் நையாண்டி அப்படிலாம் சொல்லுவாங்க, அதுதான் சர்க்காசம்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த ஸ்டூடெண்ட்டோட அந்த கொஸ்டினே வந்து ஒரு மாதிரி ட்ரிக்கியான ஒரு இன்டெலிஜென்ட்டான கொஸ்டின். நான் செய்யாத விஷயத்துக்காக என்னை வந்து நீங்கள் பனிஷ்மெண்ட் கொடுப்பீங்களா அப்படின்றப்போ யாராக இருந்தாலும் நோன்னு சொல்லிடுவாங்க. பட் அவன் வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக நான் வந்து ஹோம்ஒர்க் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். ஸோ ஃபஸ்ட்டு இங்கிலீஷில் சொல்லும்போதே இந்த ஜோக் உங்களுக்கு புரிஞ்சுதா அப்படின்னு பாருங்கள். புரிஞ்சிருந்ததுன்னா யூ ஆர் பிரில்லியன்ட். ஓகே, so that's all about the joke. I'll meet you in the next lesson. Thank you. Bye.